பார்த்தீங்கன்னா அலெக்ஸா டாட் வந்திருக்கு. அலெக்ஸா டாட் எக்கோ டாட் 5th ஜென்ரேஷன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதோட பேக்கிங் இருக்குது. உள்ள அன்பாக்சிங்கில் பார்த்தோன்னா ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் 15 வாட் சார்ஜர். தென் அதோட பேக்கேஜ் இருக்குது. அலெக்ஸாவோட பேக்கேஜ். அலெக்ஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் கைக்குள்ளே அடக்கிற மாதிரி, கையோட கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு பால் சைஸில். அதோட பவர் அவுட்புட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கண்ட்ரோலர்ஸ், வால்யூம் கண்ட்ரோலர்ஸ் இதை கொடுத்துருக்காங்க. தென் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸாவோட செட்டப் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி வந்து 5499 கொடுத்துருக்காங்க ப்ளஸ். பட் ஃபெஸ்டிவல் சேலில் ஆஃபரில் வந்து அரௌண்ட் 4000 சம்திங் வந்தது. அலெக்ஸா செட்டப் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அலெக்ஸா ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு ப்ளகின் எக்கோ டாட்டை ப்ளகின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் பட்டனை ஒரு 15 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா அதோட செட்டப் டீட்டெயில்ஸ் வரும். அலெக்ஸா ஆப்பில் வந்து நம்ம செட்டப் பண்ணிக்க வேண்டியதுதான். வைஃபை நெட்ஒர்க்கில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை மொபைல் இன்டர்நெட்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு கமாண்ட் கொடுத்தோன்னா அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஹாய் அலெக்ஸான்னு சொல்லிங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஹாய் அலெக்ஸா, கேன் யூ ப்ளே பேபி டோன்ட் ஹர்ட் மீ? Baby Don't Hurt Me by David Beckham, animated by Living on Amazon Music. அலெக்ஸா, கேன் யூ ப்ளே நான் ரெடி தான்? Now Baby from You by Anuruddh Ravichandran for television and Zephyr on Amazon Music. Weather in Chennai. Now in Chennai, Tamil Nadu, it's 31 degrees Celsius with partly sunny skies. Tonight's forecast has mostly clear skies with a low of 24 degrees.